இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான லைஃப்ல ஜாலியாக எல்லாத்தையும் மறந்துட்டு உங்கள் ஃபேமிலியோட ஒரு வீக்கெண்டை செலிப்ரேட் பண்ணுமா? அப்போ நீங்கள் வர வேண்டிய ஸ்பாட் தான் மேட்டுப்பாளையம் டு ஊட்டி ரோட்டில் லொக்கேட்டாக இருக்க இந்த எக்ஸாட்டிக் பேர்ட் ஃபார்ம். உள்ள என்டர் ஆகும்போது அந்த பேர்ட்ஸோட சொன்னே அவ்வளோ ஸ்வீட்டாக இருந்துச்சு. அண்ட் சின்ன வயசில் நான் வளர்க்கணும்னு ஆசைப்பட்ட பேர்ட்ஸ் வெரைட்டிலாம் வச்சிருந்தாங்க. லைக் சன்குனூர், பைனாப்பிள் குனூர், லவ்லி அண்ட் மக்கோ, இந்த மாதிரி நிறைய எனக்கு பிடிச்ச பேர்ட்ஸாக வச்சிருந்தாங்க. அண்ட் என்ன ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன், பேர்ட்ஸ்லாம் வந்து எனக்கு ரொம்பவே கொஞ்சிட்டே இருந்துச்சுங்க. உள்ள பேர்ட்ஸ் மட்டுமே இல்லாமல் சைனீஸ் கோழி, ஜப்பான் கோழி, ஹாம்ஸ்டர், இகுவானாலாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே டராக இருந்தால். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டேக்லாம் பார்த்தீங்கன்னா கடைசியாக படத்தில் தான் பார்த்தா அது என்ன படம் இருந்தால் கீழே கமெண்ட்ஸுக்குள்ள சொல்லுங்கள். கடைசியாக நம்ம மெக்கா ஒன்னன்ட்ட வந்தாச்சு. இந்த பேரட்டை பிடிக்காதவங்களே இருக்க முடியாது. ஸோ பேர்ட்லேயே ரொம்ப அழகான பேர்ட்னா அது இதுதான். ஸோ சின்ன வயசுலேருந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச பேர்டு. இந்த பேர்டோட லைஃப் ஸ்பென் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 60 இயர்ஸ். அது போக 60 வேர்ட்ஸ் கிட்ட பேசுமா. ஸோ கண்டிப்பாக நம்மளும் இந்த பேரட்டை ஒரு நாள் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். நாங்கள் இருக்கும்போதே ஒரு சில வேர்ட்ஸ்லாம் பேசுறதுக்கு ட்ரை பண்ணுச்சு. நீங்கள் யாராச்சும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஊட்டிட்டு இருப்பீங்களா? அப்போ கண்டிப்பாக ஒன்ஸ் பிளேஸ் வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. நான் லொகேஷன் ப்ரைஸ் டீட்டெயில் கீழே கொடுக்குறேன். அப்படியே இந்த வீடியோ போட்டு ஒரு லைக்கை போட்டு ஃபாலோ பண்ணி தட்டி விட்டு நம்ம பேஜை சப்போர்ட் பண்ணி